அன்பு செல்லங்களுக்கு லக்ஷ்மி பாட்டியின் இனிய வாழ்த்துக்கள். இறைவனை துதிப்போம், இயற்கையை பேணுவோம், குருவை வணங்குவோம், பெற்றோர் பெரியோர்களை மதித்து நடப்போம், இந்த நாளையும் இனிய நாளாக மாற்றிக்கொள்வோம். இன்று கதை அல்ல, ஒரு புதிர். இந்த புதிர் ஒரு நபரை பற்றியது. அவர் மிகவும் எளிமையான குடும்பத்தில் பிறந்தவர். அன்புடனும் கண்டிப்புடனும் பெற்றோரால் வளர்க்கப்பட்டவர். பல நல்ல ஆசிரியர்களிடம் சிறப்பாக கல்வி கற்றவர். அவர் மிக பல நல்ல கனவுகளை கண்டு அதற்காக கடினமாக உழைத்தவர். விண்வெளித்துறையில் பல ஆராய்ச்சிகளை செய்தவர். பல சாதனைகளை படைத்தவர். நீங்கள் எல்லோரும் இப்பொழுதே அவரை கண்டுபிடித்திருப்பீர்கள். அவர் நமது நாட்டின் முதல் குடிமகனாக இருந்து உலகத்திலேயே நமது இந்தியாவின் பெருமையை மிக மிக அதிகரிக்கச் செய்தவர். பாரத நாட்டின் தவப்புதல்வர் என போற்றப்பட்டவர். இப்பொழுது நீங்கள் எல்லோருமே கண்டுபிடித்திருப்பீர்கள். அவர்தான் நமது நாட்டின் குடியரசுத் தலைவராக இருந்த திரு அப்துல் கலாம் அவர்கள். அவர் நம் நாட்டை பற்றி பெரிய கனவுகளை கண்டார். குழந்தைகளிடமும் நீங்கள் எல்லோரும் கனவு கண்டு அதற்காக உழைத்தால் சிறப்படையலாம் என்று சொன்னவர். குழந்தைகளால் தான் இந்த நாடு மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும் என்று கனவு கண்டவர். எனவே நீங்கள் எல்லாம் அதற்காக திறம்பட செயல்பட வேண்டும். சரியா? இப்பொழுது அவரோடு தொடர்புடைய ஒரு குறளை நாம் பார்ப்போம். அடக்கமுடைமை என்ற அதிகாரத்தில் பல குறள்களை கூறியிருக்கிறார். சிறந்த குறள்களை கூறியிருக்கிறார். 10 குறள்களை. அதில் ஒன்று, செறிவறிந்த சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். அறிய வேண்டிய நல்ல பல விஷயங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு ஒழுக்கத்தோடு அடக்கமாயிருப்பவர்கள் சிறந்த சான்றோர்களால் மதிக்கப்படுவார், போற்றப்படுவார், புகழப்படுவார், பல சிறப்புகளை அடைவார். அப்படி வாழ்ந்தவர்தான் திரு அப்துல் கலாம் அவர்கள். நிறைய படித்திருந்தாலும், நாட்டின் தலை குடிமகனாக இருந்த போதிலும் மிகவும் எளிமையாகவும் ஒழுக்கமாகவும் அன்புடனும் வாழ்ந்ததாலேயே பார்ப்போற்றும் சிறப்பினை பெற்றார். அவரைப் போலவே நீங்களும் நல்ல கல்வியை சிறப்பாக கற்று ஒழுக்கத்தோடு அடக்கமுடன் இருந்தால் நீங்களும் பல மேன்மைகளை அடையலாம், சிறப்பினை பெறலாம். மற்றுமுறை குறளை கூறுகிறேன். செறிவறிந்த சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். வாழ்க!